வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எந்த விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரயில்வே துறையிலேருந்து வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது அறிவிச்சிருக்காங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதை தவிர்த்தும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய டிகிரி முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் 60% மார்க் நீங்கள் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். நம்ம டிகிரிலேயோ அல்லது வந்து டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலோ நீங்கள் மினிமம் வந்து 60% மார்க் எடுத்திருந்தால் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யார் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருபாலினத்தோரும் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு வந்து பல்வேறு விதமான, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் மற்றும் ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு உண்டான வேக்கன்சி இருப்பதாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பில் உங்களுக்கு 500க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருப்பதாகவும் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து வெளியாகிருக்கு. கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறவங்க நம்ம சொல்லக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சேலரி எவ்வளோ கொடுப்பாங்க தெரியுமா? 30,000லேருந்து 1,20,000 வரை வந்து சேலரி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட், அதே மாதிரி இதுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் செப்பரேட்டாக சொல்லியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனுமே பார்த்தீங்கன்னா விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரயில்வே துறை வேலையை பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தர அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து 535 காலி பணியிடங்கள் இருப்பதாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ்க்கும் போஸ்ட் இருக்குது, அதே மாதிரி ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் போஸ்ட் இருக்குது. இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டு பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து டிப்ளமோ படித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்தும் பார்த்தீங்கன்னா டிகிரி முடித்தவங்க, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜாப் இருக்குது. இதே மாதிரி ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. 10th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வெளியாகிருக்கு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இந்த இடத்துல வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கொடுத்துருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை பாருங்கள். மினிமம் 60% மார்க் வந்து எடுத்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து எக்ஸிக்யூட்டிவில் சிவில் இன்ஜினியர், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரியும் வேக்கன்சி எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடித்தவங்களுக்கு வேக்கன்சி இருக்குது. சிவில் இன்ஜினியரிங்கில் உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு வேலை இருக்குது. 3 வருஷம் டிப்ளமோ கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி எக்ஸிக்யூட்டிவில் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிப்ளமோ முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி சொல்லியிருக்காங்க. இதிலே நிறைய கோர்ஸ் இருக்குது. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், இதில் என்ன கோர்ஸ் முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதற்கப்புறம் வந்து ஆப்ரேஷன் அண்ட் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸில் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் பேச்சுலர் டிகிரி வந்து காமர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பிகாம் படித்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்லேயும் வேக்கன்சி இருக்குது. பிபிஏ முடித்தவங்க, பிபிஎஸ் முடித்தவங்க, அதுவும் ஹெச்ஆர் அல்லது பர்சனல் மேனேஜ்மெண்ட்டில் முடித்தவங்க அப்ளை பண்ண மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 வருஷம் வந்து பிசிஏ அல்லது வந்து இன்ஜினியரிங் பண்ணவங்க, டிப்ளமோ கோர்ஸ் பண்ணவங்க அப்ளை பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இதில் இருக்கக்கூடிய ஜாப் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன்ஜினியரிங் பண்ணவங்க அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி ஜூனியர் இன்ஜினியருக்கு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியரை பொறுத்தவரை வந்து மெட்ரிகுலேஷன் கொடுத்துருக்காங்க. மெட்ரிகுலேஷன் அப்படின்னா 10ஆம் வகுப்பு, சரியா? 10ஆம் வகுப்பு வித் நாட் லெஸ் தென் 60% அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கோர்ஸ் அப்படிங்கிறது பண்ணியிருக்கணும். ஒன்று அப்ரண்டிஸ் 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு 2 வருஷம் அப்ரண்டிஸ் முடித்தவங்க அல்லது வந்து ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன கோர்ஸ் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியே வந்து சிக்னல் டெலிகம்யூனிகேஷன்லேயும் வேகன்சி இருக்குது. சேம் அதே மாதிரியே குவாலிஃபிகேஷன் இருக்குது. பட் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி மெக்கானிக்கலுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. மெக்கானிக்கல் பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய கோர்ஸ் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சரியா? 1 வருஷம் அப்ரெண்டிஸோ அல்லது ஐடிஐ முடித்தவங்களும் அப்ளை பண்ண மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து வெளியாகிருக்கு. மினிமம் 18 வயசு உங்களுக்கு பூர்த்தியாக இருந்தாலே இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி எவ்வளோ தான் கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 30,000 சேலரி வந்து கொடுத்துருவாங்க. எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டு பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா மினிமம் 30,000 சேலரி, மேக்ஸிமம் 1,20,000 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பே ஸ்கேலாக வந்து கிடைக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் வந்து கிடைக்கும். நீங்கள் லெவல் எதில் இருக்கீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு சேலரி அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவே வந்து உங்களுக்கு ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டை பொறுத்தவரையும் மினிமம் 25,000 சேலரி கொடுக்குறாங்க. அலவன்ஸ்லாம் சேர்த்து கிடைக்கும் பொழுது 30,000க்கு மேலேயே கிடைக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலவன்ஸ் வந்து 10,000க்கு மேலே தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிய வந்திருக்கு. இதற்கப்புறம் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3வது ஸ்டேஜ் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டே வந்து உங்களுக்கு 2 ஸ்டேஜாக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2ன்ட்டு. அது வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்தியாவில் பல்வேறு இடங்களில் கண்டக்ட் பண்ணுறாங்க. சென்னையில் உங்களுக்கு வந்து லொக்கேஷன் இருக்குது. ஸ்டேஜ் 1 சென்னையிலையும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸ்டேஜ் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் வந்து சென்னையில் உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஸ்டேஜ் 2 பொறுத்தவரை கம்மியான இடங்களில் மட்டுமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. டிபெண்ட்ஸ் அப்பான் நம்பர் ஆஃப் வேக்கன்சியை பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸாம் சென்டர் அப்படிங்கிறத வந்து மாற்றுவாங்க. லாஸ்ட்டாக வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படிங்கிறது டெல்லியில் மட்டுமே கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்சிஆர்னு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இதற்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்தவரை எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ்மேன், டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். மற்ற கேண்டிடேட் எல்லாருமே எந்த ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாலும் 1000 ரூபா வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். ஆன்லைன்லேயே பேமெண்ட்டும் நீங்கள் கட்டிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறது கடைசி நாள் 19/6/2023 இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறவங்க ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. அதை எந்த டேட்லேருந்து இருக்கும், அதே மாதிரி எந்த டேட்டுக்குள்ளே முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பே பண்ணுறதுக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இதற்கான எக்ஸாம் பொறுத்தவரையாக பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம், செகண்ட் ஸ்டேஜ் டிசம்பர் மாதம், அதுக்கப்புறம் வந்து தேர்டு ஸ்டேஜில் உங்களுக்கு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது. அது வந்து மார்ச் 2024 கண்டக்ட் பண்ணுறாங்க. இதற்கப்புறம் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டேட் வந்து ரிலீஸ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. இதுக்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனுமே கொடுத்துருப்பாங்க. இதில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கலாம். இந்த பேஜில் போய்ட்டு அவங்க கேட்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கொடுங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் கேட்குறாங்க. கொடுத்து ஓடிபி ஜென்ரேட் பண்ணி அக்ரி கொடுத்து இந்த கேப்சா அடிச்சுட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த பேஜில் போய்ட்டு வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. 19/6/2023 இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான் இருக்குது. நிறைய இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டோம். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா வந்து டு ரீட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நிறைய இன்ஃபர்மேஷன் அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 3 பேஜ் கொண்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. மேலும் உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா வந்து அதை பார்க்குறதுக்கு வந்து செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்னும் இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்துக்கலாம். அந்த லிங்க் பொறுத்தவரை ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய அந்த லிங்க் தான். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா 39 பேஜ் கொண்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேஜில் இன்னும் டீட்டெயில்டாகவே இருக்கும். அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே உங்களுக்கு அப்ளை பண்ணுற லிங்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து காமிப்பாங்க. அதை பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நோட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக வந்து செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏதாவது நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும், டவுட் இருந்துச்சு அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்லெஸ் நம்பரும் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. கிளிக் பண்ணி இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.